Hi viewers, how are you? Parryware two-way tap எப்படி நம்ம ஸ்பிண்டல் கழட்டி மாற்றணும், உள்ள டஸ்ட் அடைச்சா எப்படி வந்து அந்த ரேடியேட்டரை கழட்டி ஃபில்டரை க்ளீன் பண்ணணும் அப்படின்ற விவரத்தை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். எளிமையானது பண்ணித்தரேன் பாருங்கள். இதுதான் Parryware two-way tap. இந்த மாதிரி இருக்கும். இப்போ இதில் வந்து பேக்கில் பார்த்தீங்கன்னாக்க ஒரு ரப்பராலான ஒரு க்ளோஸர் கொடுத்துருப்பாங்க. இதை ஓப்பன் பண்ணோம்னா உள்ள எல்என்கி இருக்கும். இந்த மாதிரி நம்ம ஓப்பன் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னாக்க உள்ள எல்என்கி இருக்கும். அந்த எல்என்கி பார்த்தீங்கன்னாக்க இதுதான். இந்த எல்என்கி வந்து இந்த ஸ்பிண்டல் மாற்றுறதுக்கு இதுதான். இப்போ எளிமையாக பார்த்துக்குங்க. எவ்வளோ எளிமையாக ஈஸியாக வந்து ஸ்பிண்டல் மாற்றலாம்னு பார்த்துக்குங்க. Parryware ஸ்பிண்டல் குயிக் எங்கே எல்லா கடைகள்லையும் கிடைக்குது. இப்போ அடுத்து ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் ஸ்பேனர், மங்கி ஸ்பேனர்னு சொல்லுவாங்க. இது ரெண்டு இருந்தால் போதும் ஒரு ஸ்பிண்டல் மாற்றுறதுக்கு. ஒரு 4 த்ரெட்டு அவ்வளோதான். அதில் வந்து 3 த்ரெட்டு 4 த்ரெட்டு தான் இருக்கும். இதுதான் ஸ்பிண்டல்னு சொல்லக்கூடியது. எல்லாமே ப்ராஸில் இருக்கும். இந்த Parrywareோட டூ-வே டேப் வந்து இதுவும் ஒரிஜினல் ப்ராஸில் வந்து குரோமியம் பிளேட்டட் சிபி கோட்டிங் அப்படின்னு சொல்லுவோம், சில்வர் கோட்டிங்னு சொல்லுவோம். குரோமியம் பிளேட்டடு போட்டதுக்கு பின்னால் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ப்ராஸ் வெளியே தெரியாது. ரெண்டாவது இதை மெயின்டைன் பண்ணுறதும் அப்படி தான். இப்போ நம்ம எல்லாருமே என்ன பண்ணியிருக்கிறோம், ஆசிட் இதில் வந்து பட்டுச்சுனாக்கா இந்த டேப் வந்து கருத்து போகும். அந்த மாதிரி பண்ணக்கூடாது. எந்த கெமிக்கலும் தேவையில்லை. தண்ணி பட்டுச்சுன்னா ஒரு வெறும் துணியை வச்சு எம்டி துணி காட்டன் கிளாத்தை வச்சு சுத்தமாக தொடச்சிட்டிங்கனாக்க எத்தனை வருஷம் ஆனாலும் இந்த சில்வர் கோட்டிங் வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும். இது எல்லாமே சில்வர் கோட்டிங் தான். உள்ளுக்குள்ளே வந்து பிராஸ் பித்தளை உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக தெரியும். இந்த மாதிரி எல்லோ கலரில் இருக்கக்கூடியது தான் இந்த குரோமியம் பிளேட்டட் சில்வர் கோட்டிங் போட்டு வச்சுருக்காங்க. இதுதான் இப்போ ஸ்பிண்டல் எப்படி கழட்டின்னு பார்த்தீங்க. அதே மாதிரி புது ஸ்பிண்டல், இந்த ஸ்பிண்டலை கொண்டு போய் எப்போ போனாலும் இந்த ஸ்பிண்டலை கழட்டி எடுத்துகிட்டு போய் இதே மாதிரி கேட்டு வாங்குங்க. அப்போ தான் இந்த ஹேண்டில் வந்து ஈஸியாக வந்து உங்களுக்கு இந்த மாதிரி லாக் ஆகும். இல்லைன்னா ஸ்பிண்டல் மேட்ச் ஆகாது. அதனால் இந்த ஸ்பிண்டலை கழட்டி எடுத்துகிட்டு போய் முடிஞ்ச அந்த ஹேண்டிலை கொண்டு போனீங்கன்னாலும் உங்களுக்கு ஈஸியாக வந்து இந்த ஸ்பிண்டல் கிடச்சிடும். வாங்கிட்டு வந்துட்டு இந்த ஸ்பிண்டலை வந்து சும்மா எளிமையாக நீங்கள் இப்படி கை டைட்டே வைக்கலாம். கை டைட் வச்சுட்டு கடைசியாக அவ்வளோதான். இதை இப்படி பண்ணிட்டோம் அப்படின்னாக்க திரும்பி எல்என்கியை நம்ம டைட் பண்ணிடலாம். அவ்வளோதான். டைட் பண்ணி முடிஞ்ச உடனே இந்த ரப்பர் இருக்கு இல்லைங்களா, இந்த ரப்பரை வந்து இந்த ஓட்டையை சும்மா கையிலே வச்சு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா லாக் ஆகிடும். இதுதான் ஸ்பிண்டல் மாற்றுறது. சேக்கு இருக்கான்னு பார்த்துக்கோங்க. சேக்கு இல்லாமல் டைட் பண்ணிக்கோங்க. இந்த கேண்டில் வச்சா அப்படி நேராக இருக்கிற மாதிரி அதையும் பார்த்துக்கணும். இதே மாதிரி
இது வந்து டூ-வே டேப்புன்னு சொல்லுவோம். டூ-வே டேப்பு, ஒன்று ஸ்பவுட்டு, ஒன்று ஆங்கிள் வால்வு. இந்த ஆங்கிள் வால்வில் அவ்வளோ சீக்கிரம் கம்ப்ளைண்ட்டு பெரும்பாலும் வராது. நீங்கள் இந்த ஆங்கிள் வால்வு ஒரு மாதத்துக்கு ஒரு ட்ரிப்பாவது க்ளோஸ் பண்ணி ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா ஜாம் ஆயிடும். இல்லை அப்படின்னாக்கா யூஸ் பண்ணாமே வச்சுருந்தீங்கன்னா ஜாம் ஆயிடும். அப்பப்போ இதை வந்து ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணி பார்த்துக்குங்க. அப்போ ரொம்ப நாள் வரைக்கும் நிற்கும். அடுத்து வந்து ஸ்பவுட்டு, இதுதான் ஏடியேட்டர்னு சொல்லக்கூடியது, ஸ்பவுட்டுன்னு சொல்லுவோம். இதை கலட்டுறது எப்படின்னு காட்டுறேன். இதுதான் ஏடியேட்டர், ஃபில்டர். தண்ணி நுரையா வரணும் அப்படின்னாக்கா இது இருந்தால் தான் நுரையா வரும். இந்த சால்ட் வாட்டர் இருக்கிற வீட்டுகளெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இதில் சால்ட்டு உள்ளே ஃபார்ம் ஆகிடும். இந்த இதுக்குள்ளே சால்ட் ஃபார்ம் ஆகிடுச்சுனாக்கா தண்ணி பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சன்னமாக வரும். ரெண்டாவது அந்த நுரையா வராது. அப்போ என்ன செய்யணும், இந்த மாதிரி கலட்டிட்டு இதில் ஒரு கருப்பு கலர் வாசர், இந்த வாசரை இந்த மாதிரி எடுத்துகிட்டு இப்படி திருப்பி இப்படி புஷ் பண்ணிங்கன்னாக்கா ரொம்ப எளிமையாக இந்த மாதிரி வந்துடும். எடுத்து இதை தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு மறுபடியும் நம்ம வந்து உள்ளே வச்சுக்கிட்டு லாக் பண்ணிவிட்டு மறுபடியும் இதே மாதிரி வாசர் இந்த மாதிரி போட்டு நம்ம கையிலே டைட் பண்ணிக்கலாம். இது கை டைட் வச்சுக்கலாம், ஸ்பேனர் போடணுன்றது இல்லை. இது பாருங்கள், அவ்வளோதான், கை டைட் வச்சுக்கலாம். ஓப்பன் க்ளோஸ், இதுதான் நம்ம டூ-வே டேப்பினுடைய ரொம்ப எளிமையான மெத்தடு.